கூடும் ஊரு ஜனம் சின்ன மழை வந்தாக்கா. மிக்ஜாம் புயல் ஏற்படுத்தின கனமழையினால நேத்திலிருந்து சென்னை ஆகட்டும் சென்னை மக்களாகட்டும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்கன்னு சொல்லி நம்ம எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இப்போ அதுக்கும் நீ கமலஹாசனை பார்த்து அசிங்கமே இல்லையான்னு கேட்கறதுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி நிறைய பேருக்கு தோணலாம். சம்பந்தம் இருக்கு. நேற்று ஏற்பட்ட அந்த புயலால ஏகப்பட்ட பேர் தன்னால முடிஞ்ச ஹெல்ப்பையும் தனக்கு வேணுங்கிற ஹெல்ப்பையும் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி கேட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் நேற்று சாயந்தரம் ஒரு 6 மணி அளவில் நம்ம மக்கள் நீதி மையத்தோட தலைவர் கமலஹாசன் ஒரு பதிவை போட்டிருந்தாரு ட்விட்டர்ல. அந்த போஸ்ட்ல அவர் போட்டிருந்தது என்னன்னா, அரசு எவ்வளவுதான் முன்னெச்சரிக்கையோடு செயல்பட்டாலும் இயற்கை சீற்றங்களின் விளைவுகளை ஒரு எல்லை வரை தான் நம்மளால கட்டுப்படுத்த முடியும். இந்த தருணத்துல நமது பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டு அரசு இயந்திரத்தோடு கைகோர்த்து செயல்பட்டு நிலைமை சீரடைய உதவ வேண்டியது அவசியம். மிக்ஜாம் புயல் ஏற்படுத்திய கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யும்படி மக்கள் நீதி மையம் அபிஷியல் உறவுகளை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் அவர் போட்டிருந்த பதிவு. சரி, இதுல என்ன இருக்கு, மத்தவங்களுக்கு உதவி செய்ய சொல்லி நல்லதான சொல்லியிருக்காருன்னு சொல்லி உங்கள சில பேருக்கு தோணலாம். ஆனா இன்னும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு அந்த போஸ்ட பாத்தீங்கன்னா, அவர் ஒரு விஷயத்தை நார்மலைஸ் பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்றாரு. அரசு எவ்வளவுதான் முன்னெச்சரிக்கையோட இருந்தாலும் சில இயற்கை சீற்றங்கள் ஏற்படுத்துற விளைவை வந்து ஒரு எல்லை வரைக்கும் தான் கட்டுப்படுத்த முடியுமாமா. அந்த மாதிரி தருணத்துல நம்ம பாதுகாப்பா இருக்கமா அப்படிங்கறத உறுதி செஞ்சுட்டு அரசு கூட ஒத்துழைச்சு நிலைமை சீரடைய உதவணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இதே வாய் தான் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தப்போ ஒரு போஸ்ட் போட்டிருந்துச்சு. அது என்னன்னா, 1 மணி நேர மழை, தள்ளாடுகிறது தமிழகத்தின் தலை, வடகிழக்கு பருவ மழை வரட்டுமா என்று மிரட்டுகிறது. கருணை மலையை சேகரிக்க நீர்நிலைகள் தயாராக செயல்படவில்லை. கடந்த வெள்ளத்தில் கற்ற பாடம் என எதுவும் இல்லை. வடிகால்கள் வாரப்படவில்லை. குழந்தைகள் மருத்துவமனையிலும் நீர் புகுவது குறையவில்லை. கரையோர மாவட்டங்கள் மேல் கடைக்கண்ணாவது வையுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட போட்டிருந்தாரு. அவர் இன்னைக்கு போட்டிருக்கிற போஸ்ட்ல எல்லாரும் ஒற்றுமையா நின்று தன்னால முடிஞ்ச உதவியை மத்தவங்களுக்கு பண்ணி முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சேஃபா இருங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தாருன்னா இந்த பிரச்சனை கிடையாது. ஆனா டிஎம்கே அரசு என்னமோ சென்னையை காப்பாத்துறதுக்கு பலவிதமான திட்டங்களை கையில வச்சிருந்து அதை எல்லாத்தையும் செயல்படுத்தி அதையும் மீறி இந்த மழை வந்து சென்னை ஃப்ளட்டுக்கு காரணமா அமைஞ்சிருச்சு. இதெல்லாம் நம்ம பழகிட்டு இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி போயிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்றாரு. இப்போ என்னோட பிரச்சனை இவர் ஏடிஎம்கேக்கு எகென்ஸ்டா பேசிட்டாரு, டிஎம்கேக்கு ஆதரவா பேசிட்டாரு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நீங்க முதல்ல கட்சின்னு ஒன்னு ஆரம்பிச்சு அரசியலுக்குள்ள வந்தீங்க தெரியுமா, அப்போ ஒரு கொள்கை கோட்பாடோட இருந்தீங்க. இப்பவும் அதே ஒரு கொள்கை கோட்பாடோட இருக்கீங்களா அப்படிங்கறது தான் என்னோட பிரச்சனை. இல்ல அன்னைக்கு அரசியலுக்கு உள்ள வரும்போது குடும்ப அரசியல் பண்ணிட்டு நம்மளையெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கிற இவங்களுக்காக ஓட்டு போட போறீங்க, நம்மளோட உரிமைக்காக போராடும் போது நம்மளையெல்லாம் அடிச்சு துரத்துன்னு இவங்களுக்காக ஓட்டு போட போறீங்க, நம்மளை ஆன்டி இந்தியன் கேட்ட இவங்களுக்காக ஓட்டு போட போறீங்கன்னு சொல்லி டிவி எல்லாம் உடைச்சு மாசா என்ட்ரி கொடுத்து வந்தாரு. உங்க எல்லாரும் மாதிரியுமே நானும் அந்த சீன் எல்லாம் பார்த்து பயங்கரமா சில்லறையெல்லாம் செதற விட்டேன். ஆனா இப்போ கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம டிஎம்கே அரசுக்கு இந்த அளவுக்கு இறங்கி இவர் சப்போர்ட் பண்ண வேண்டிய காரணம் என்னன்னு எனக்கு புரியல. ஒருவேளை எல்லாரும் சொல்ற மாதிரி இவருக்கு டிஎம்கே சைட்ல இருந்து ஒரு எம்பி சீட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு போல. இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், இங்க இருக்கிற எந்த ஒரு தலைவர்களும் சரியா இல்ல, நான் வரண்டா முதலமைச்சர் வேட்பாளரா அப்படின்னு சொல்லி தான் நீங்க கட்சி ஆரம்பிச்சு உள்ள வந்தீங்க. ஆனா எதுக்கு வந்தோம் அப்படிங்கறதையே மறந்துட்டு நீங்க நார்மலைஸ் ஆகி நீங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாம் பின் வாங்கிட்டு நீங்க யாரை பத்தி கேவலமா பேசுனீங்களோ அவங்க கூடயே சேர்ந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க வேணும்னா நார்மலைஸ் ஆயிட்டு உங்களோட அரசியலுக்காக உங்களோட சுயநலத்துக்காக என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனா உங்களை பாக்குற கவனிக்கிற மக்களை சில விஷயங்கள்ல நார்மலைஸ் பண்ணணும்னு சொல்லி நினைக்காதீங்க. ஒரு விஷயம் தப்பு அப்படின்னா அது எல்லா நேரத்திலுமே தப்பா இருந்தா தப்புன்னு சொல்லி பழகுங்க. இன்னைக்கு டிஎம்கேக்கு இவ்வளவு ஆதரவா பேசுறவரு ஆரம்ப காலகட்டத்தில் டிஎம்கே பத்தி என்னென்னலாம் பேசியிருக்காருன்னு சொல்லி நீங்களே பாருங்க. கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன், குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா? நீங்க எவ்வளவு பூசினாலும் எங்க மேல கரை பூசாது. ஏன்னா நாங்க டெய்லி குளிக்கிறவங்க. கலைஞர் அவர்கள் வசனம் எழுதுவார். இப்ப வசனம் எழுதி கொடுக்க ஆள் இல்ல. தெரியலன்னா எங்கிட்ட கேளுங்க, நான் எப்படி எழுதுனேன்னு எழுதி தரேன். இது மட்டும் இல்லாம ஒரு வாட்டி கமலஹாசன் ஏடிஎம்கேவும் டிஎம்கேவையும் சேர்த்தி கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷமா இவங்க நம்ம ஸ்டேட்டை ஆண்டுட்டு வராங்க, ஆனா இது வரைக்கும் ஒண்ணுமே பெருசா பண்ண மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் சொல்லியிருப்பாரு. இது சம்பந்தமா உதயநிதி கிட்ட மீடியா பீப்பிள் கேட்கும்போது 50 வருஷம் கழிச்சு வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு சொல்றாரு அப்படின்னா 50 வருஷமா கமலஹாசன் என்ன தூங்கிட்டு இருந்தாரான்னு சொல்லி அவ்வளவு தரக்குறைவா உதயநிதி கமலஹாசனை பத்தி கேட்டிருப்பாரு. வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சு சொல்றாருன்னா இப்ப 50 வருஷம் அவரு தூங்கிட்டு இருந்தாரா? உங்களை பார்த்து ஒருத்தர் இத்தனை வருஷமா நீ என்ன தூங்கிட்டு இருந்தியா, இதெல்லாம் வந்து பேசாம அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா நீங்க அதை பத்தி எல்லாம் கவலையே பட்டுக்காம கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவங்க கூடவே சேர்ந்து அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. சரி, ஓகே, உங்களோட சுயநலத்துக்காக மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி நீங்களும் ஒரு அரசியல்வாதியா மாறிட்டீங்க. இந்த விஷயத்தினால உங்களுக்கு ஒன்றும் பெருசா இழப்பு அப்படிங்கிறது வரப்போறது கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் இங்க யாரெல்லாம் கோமாளி அப்படின்னா, நீங்க ஆரம்பத்துல கட்சி தொடங்கும் போது உங்களை எல்லாம் பார்த்து மெய்சிலிருந்து போய் உங்களோட கட்சியில சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண இளைஞர்கள் தான் இன்னைக்கு தேதிக்கு உங்களை நம்பி ஏமாந்த கோமாளிகள். சரி, ஓகேடா, நீ இவ்வளவு பேசுறியே, இயற்கை சீற்றத்தை மீறி எந்த கவர்மெண்ட்டுமே என்ன ஸ்டெப் எடுத்துட முடியும் மக்களை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் நினைக்கலாம். இயற்கை சீற்றத்தை தடுக்கிறதுக்கான சக்தி எந்த ஒரு கவர்மெண்ட் கிட்டயுமே இல்ல அப்படிங்கிறது எனக்கும் புரியும். ஆனா நாங்க தடுக்கிறதுக்காக அதை பண்ணோம் இதை பண்ணோம் 4000 கோடி செலவு பண்ணோம், 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சாலும் ஒரே மணி நேரத்துல வடிஞ்சு போற அளவுக்கு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம். நீங்க
எல்லாரும் பாருங்க 2015 விட மழை பெஞ்சாலும் எந்த அளவுக்கு இந்த சிஸ்டம் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி உருட்டி தள்ளாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை. எந்த ஒரு கவர்மெண்ட் வந்தாலுமே மக்களை பாதுகாக்கிறக்கோ இல்ல இந்த மாதிரி விஷயங்களை சரி பண்றதுக்கோ எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது முடிஞ்ச அளவுக்கு நாங்களே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறோம். உங்களால முடிஞ்சா உங்களுக்கு மனசாட்சி அப்படிங்கிறது ஒன்று இருந்தா வெறும் வாயில சொல்ற சில விஷயங்களை செயல்படுத்தியும் காட்டுங்க. அதை விட்டுட்டு இந்த கமலஹாசன் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஒரே ஒரு எலெக்ஷன்ல தோத்ததுக்கு அப்புறமா எப்பா சாமி நம்மளுக்கு இந்த பிரச்சனையே வேண்டான்னு சொல்லி ஆட்சியில் இருக்கிற கவர்மெண்ட் கூட சேர்ந்துட்டு அரசியல் பண்ற வேலையை தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க. மொத்தத்தில் இந்த வீடியோல நான் சொல்லணும்னு நினைச்சது என்னன்னா, ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அதை தப்புன்னு பேசுங்க. அதை விட்டுட்டு முட்டு கொடுத்து மற்றவங்களை எல்லாம் நார்மலைஸ் பண்ணி இந்த விஷயத்தை பழக்கமாக்கிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. என்னோட மனசுக்கு தோணுன விஷயத்தை இந்த வீடியோல நான் பேசியிருக்கேன். இதை சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல நான் பேசினதுல ஏதாவது தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.